ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவில் இருக்குல்ல எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போனோம். வேறு லெவல் பிளேஸ் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போகிற வழியில் என்ட்ரன்ஸில் மாடு வச்சுருந்தாங்க. நாங்கள் ஃபேமிலியோடு போனோம். அதனால ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. உள்ளே போனோடனே பப்பி எங்களை வெல்கம் பண்ணுச்சு. சடனாக பார்க்குறேன் கிளி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிளி பேசுகிறது ஃப்ரெண்ட்ஸ். பப்பீஸ்க்கு 2 குட்டி இருந்துச்சு. அவங்க கூட ஜாலியாக விளாண்டுட்டு என்ஜாய் பண்ண. பப்பி ஷேக்கண்டில் குடிச்சிருந்துச்சு. கிளி அழகாக பேசிச்சு. அது முடிஞ்சோடனே பம்பு செட்டில் குளிக்க போனோம். வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். லாஸ்ட்டாக அங்கே இருக்கிற ட்ரக்கர் மேலே சும்மா ஓட்டி விளாண்டோம். அதெல்லாம் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.